நம்ம ட்ரில்லிங் மிஷின் செஞ்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓட்டை போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 2 ஓட்டை ஆல்ரெடி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 3வது ஓட்டை போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி பெரிய ஓட்டை வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் பார்க்க போது இந்த மாதிரி சின்ன மோட்டரில் ட்ரில்லிங் மிஷின் எப்படி பண்ணுறது தான். சாதா ஐஸ் ஸ்டிக்லாம் ட்ரில் பண்ணுறதுக்குனா நம்ம ட்ரில்லிங் மிஷினை வச்சு தான் சில பேர் பண்ணுறாங்க. அதுவே நம்ம எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. அது அந்த பட்ஸ் எல்லாம் போடுவாங்களே, அது ஆல்ரெடி நான் சொறி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி சைஸை பார்த்து சொருங்க. மோட்ரு போடுறதுக்கு கேப் வேணும். இதோ கத்திரிக்கோல் எடுத்துக்கோங்க. பழைய டேட்டா கேபிள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா காலி பேட்ரி எடுத்துக்கோங்க. சும்மா பிடிச்சி வைக்கிறது காலி பேட்ரி தான். இது காலி பேட்ரி ஒன்று எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கம்பி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த கம்பியை சைஸை பார்த்து கட்டிங் பிளேடால் நான் இந்த இடத்துல சைஸ் வச்சு கட்டிங் பிளேடால் வெட்ட போகிறேன். வெட்டிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்னதாக இங்கே வெட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி இது எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஷார்ப்பாக ஆகிறதுக்கு இந்த மாதிரி நல்லா தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியே தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு கொஞ்ச நேரம் தேய்ச்சாலே அந்த இடம் ஷார்ப் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா தேங்க ஃப்ரெண்ட்ஸு. இந்த மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் தேங்க. இதை வச்சு பார்த்து தேங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஓரளவு ஷார்ப்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கம்பி. அதுக்கப்புறமா இதில் மோட்டரில் ஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் ஏதாவது பொருள் மேலே வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பேட்டரி மேலே இது கட்டிங் பிளேட் மேலே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறமா வத்தி குச்சியை பற்ற ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வத்தி குச்சியை பற்ற வச்சு அது சூடாக்குனா சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வத்தி குச்சி பற்ற வச்சு கீழே வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி 2-3 தடவை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா உருகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த இது சரியில்லைன்றதால அந்த கம்பி வேறு சரியில்லைன்றதால வேறு ஒரு கம்பி ஆணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊசி ஆணி ஒரு மீட்டர் ஊசி ஆணி கேட்டாலே கடையில் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நான் வேறு வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஷூஸ் பேண்ட் செய்கிற வீடியோ போட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதுக்கு அது வந்து ஊசி அணி மீதி இருந்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அதை வச்சு பண்ணிட்டேன். நீங்கள் கேட்டாலே தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 ரூபா 50 கிராமே 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதுவே அதிகமாக தருவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்பட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் பக்கெல்லாம் இருக்கணும். அப்படியே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா டேட்டா கேபிளில் இந்த ஒரு ரெட்டு இங்கேயோ பிளாக் எங்கேயும் கொடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது கொடுத்து காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரண்ட்டில் இதில் வச்சு சார்ஜரில் போட்டு நம்ம இது ஐஸ் ஸ்டிக்கை பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் வருதானே ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது மாதிரி பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மோட்டர்லாம் வச்சு அது மாதிரி க்ளே போட்டு பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டிக்காக நிற்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டப்பாவில் பேட்டரி கூட பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பேட்டரி போட்டுக்கிறேன். ஆன் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சத்தம் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? ஓய் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு எருமை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி இந்த மாதிரி டப்பா எடுத்து மாதிரி கிளே போட்டு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸு. அப்புறமா இது எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சார்ஜர் போட்டு கரண்ட் ஆன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆன் பண்ணால் ஓடும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓடுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓடுறது உங்களுக்கு சத்தம்லாம் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஓட்டை போடுவோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஓட்டை போடுறது காட்டுறேன். இந்த மாதிரியே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழுத்தி பண்ணுங்கள். இதே மாதிரியே கொண்டா நீங்கள் பண்ணி இந்த ஓட்டை வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இது மாதிரி குட்டியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இன்னும் கொஞ்சம் நேரம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வச்சு ஸோ இந்த மாதிரியே பண்ணியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தேங்க்யூ.